இது வாட்டர் கூல்டு ஸ்க்ரூ கம்ப்ரஸர் சில்லரு. ஃபஸ்ட்டு உள்ள இன்சுலேஷன் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா செல் அண்ட் டியூப்பு ஹீட் எக்ஸ்சேஞ்சரு. இது வந்து இங்கே எவாப்ரேட்டராக யூஸ் பண்ணுறாங்க, அதனால் இன்சுலேட் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இதுவும் செல் அண்ட் டியூப்பு ஹீட் எக்ஸ்சேஞ்சரு. இது கண்டென்சரை இன்சுலேட் பண்ண மாட்டாங்க. மேலே உள்ளது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ கம்ப்ரஸரு. அதுக்கடுத்து அந்த சைடில் உள்ளது பார்த்தீங்கன்னா அது ஆயில் செப்பரேட்ரு. இன்னொரு சைடை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.